இன்று மாலை 5 மணி வரை நாட்டின் பல பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளது என மலேசிய வானிலை ஆய்வு மையமான மலேசியா அறிவித்துள்ளது. பேராக் மாநிலத்தில் ஹுலு பேராக், கோலாகங்சார், கிந்தா, கம்பார், பத்தாங் பாடாங், முவாலிம் ஆகிய மாவட்டங்கள், திரங்கானுவில் டுங்குன், கமாமான், பஹாங்கில் ஜிராந்தோட், பெந்தோங், குவாந்தான், பெக்கான், ரொம்பின், ஸ்லாங்கூரில் ஹுலு ஸ்லாங்கூர், கிள்ளான், கோம்பாக், பெத்தாலிங், ஹுலு லங்காட் ஆகிய பகுதிகளிலும் இந்த வானிலை நிலவும். மேலும் கோலாலம்பூர், நெகிரி செம்பிலானில் ஜெலுபோ, சிரம்பான், போர்டிக்சன், கோலாபில்லா, ரிம்பாவ், ஜொகூரில் செகாமாட், பத்துபஹாட், குலுவாங், மெர்சின், பொந்தியான், குலாய், கோத்தா திங்கி, ஜொகூர் பாரு ஆகிய பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளது எனவும் மலேசியா எச்சரித்துள்ளது. இந்தியர்களின் இதய குரல் மக்களோசை.